விதியை வெறுக்காதே, ஏனென்றால் அது உன் விதி. நீ இந்த உலகில் எவ்வளவோ ஆயிரம் ஆயிரம் சுகத்தை அனுபவித்திருக்கிறாயே, அதுவும் விதியின் செயல்தானே. அனுபவித்த சுகத்தை மறந்துவிட்டு துன்பத்தை மட்டும் நினைத்து விதியை நிந்திக்கிறாயே ஏன்? உனக்கு சொந்தமானது உன் விதி. நீ பயிரிட்ட பயிர், நீ விதைத்த விளைவு என்ன பயிரிட்டாயோ அதையே நீ அறுவடை செய்யப் போகிறாய். ஏன் தயக்கம், துணிந்து நில். உன் விதியை விளக்கும்படி கெஞ்சாதே. நீ நல்லவனாக மாறிக்கொண்டே இரு, சுத்தானாக வா. உன் விதியே உன்னை ஆனந்தமாக வாழ வைக்கும். விதியை விட உயர்ந்த மனிதன் உலகில் யாரும் இருக்க முடியாது. விதியே இல்லை என்று ஒரு சிலர் சொல்லுவார்கள், அவர்களை குறை கூறாதே. அறியாமை யாரைத்தான் விட்டது? விதிக்காக உன்னை அடிமையாக்கி கொள்ளாதே, விதியை விவாகம் செய்து கொள்ளாதே. விதி நல்ல நண்பன், அன்போடு பழகலாம். விதியோடு அன்போடு பழக கற்றுக்கொள். அதனுட்பட்ட எல்லாவற்றையும் நேசி அன்பாக பழகலாம். பிறகு இகம் முழுவதும் அன்பாக பழகலாம்.